இன்றைய தேவ வார்த்தை 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். நீ உன் மன விருப்பத்தின்படி ஆண்டு கொண்டு இஸ்ரவேல் மேல் ராஜாவாய் இருப்பதற்காக நான் உன்னை தெரிந்து கொண்டேன். ஆமேன். கர்த்தர் ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போது அவருடைய வாழ்க்கைக்கும் அடைப்புக்கும் ஒரு நோக்கத்தை வைத்தே தேர்ந்தெடுக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் அவருடைய சித்தத்தின்படி நம்மை அழைக்கிறார். கர்த்தர் சாலமோன் ராஜாவிடம், நீ விக்கிரக ஆராதனை செய்தால் தேவன் அவன் ராஜ்யத்தை பிரித்து யெரொபெயாமிடம் கொடுப்பதாக கூறுகிறார். சாலமோனின் கீழ்ப்படியாமையினால் யெரொபெயாமுக்கு 10 கோத்திரங்களை மீது அரசாளும் அதிகாரத்தை கொடுக்கிறார். அவன் ராஜாவாக நியமிக்கப்படுகிறான். நாமும் தேவன் கற்பித்த வழியில் நடந்து அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டால் தாவீதின் வீட்டை போல் நிறைத்திருக்கும் வீட்டை நமக்கும் தருவார். நம்மையும் ராஜாக்களாகவும் லேவியராகவும் அபிஷேகம் செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. கர்த்தர் கொடுத்த இடத்திலும் பொறுப்பிலும் நாம் விசுவாசத்தோடும் அன்போடும் கீழ்ப்படுதலோடும் நடந்தால் அவர்தாமே நம்மை நிலைநிறுத்துவார். ஆமேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன். நல்ல ஆண்டவரே, நமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னை நீக்கு கூப்பிடு, அப்பொழுது நானும் உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததும் போன பெரிய காரணம் அறிவிச்சுங்க. ஆண்டவரே, ஆபத்து காலில் என்னை கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மயப்படுத்துவேன்னு சொன்னீங்க. ஆண்டவரே, இந்த காலை வேளையில் உன்னை அதிசயங்களே காணப்படும் சொன்னீங்கப்பா. இந்த வசனத்தை கேட்கிற ஒரு பிள்ளை வாழ்க்கையில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் காணச்ச முடியாது ஜெபிக்கிறப்பா. நல்லதான நகரத்தை உடைய பிள்ளைகளை வாழ்க்கையில் கட்டி எடுப்ப முடியாது ஜெபிடுங்க கத்தாவே. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்பவர் நீரின் தேவனை அறிகிறோம் கத்தாவே. தாப்பனை மனமுற முடியாது ஜெபிக்கிறப்பா. ராஜாக்களை ஏற்படுத்தி தரும்படியாக ஜெபிக்கிறப்பா. அவருடைய அபிஷேகம் பண்ண முடியாது ஜெபிக்கிறேன் கத்தாவே. ஊழியக்காரர்களையும் அவள் குடும்பங்களையும் ஆலயங்களையும் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன் கத்தாவே. ஊழியங்காரர்கள் அநேகர் இடம் இருந்த ஆலயங்களை கட்டலாம்னு தீர்மானித்து கொண்டிருக்கும் போது தேவையான இடங்கையும் ஆசிரியும் பாதுகாத்து கொள்ளும், பலப்படுத்தும், தேவையான சந்தியும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.